100 கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. ஊரில் உள்ள தெய்வம் எல்லாம் எங்கள் வீட்டில் வாழுமே. யாரும் இல்லை என்றுதான் இங்கு யாருமே இல்லை. ஆதி பகவன் வீட்டிலே என்றும் அன்பு கேதல்லை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான்காற்றூடாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது RGR மோகன். இந்த வான்காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு சகோதரி, அன்பு ஆசிரியர் தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு, அந்த கவிதைக்கு குரல் வடிவம் கொடுத்தவர், குரல் பதிவு கொடுத்தவர் எங்கள் அன்பு கவிஞர், கதாசிரியர், அன்பு சகோதரி இந்திரா ஆனந்தன். அற்புதமாக இருவரும் சேர்ந்து படைத்திருக்கின்றார்கள் எங்கள் வான்காற்றுக்காக. இப்போது இந்த கவிதை எங்கள் வான்காற்றில் இதோ கேட்டு பாருங்கள். பாதையெங்கும் கற்று வந்தோம் பாடங்கள், கருவறையில் உதித்தோம், கால் பதித்தோம் பூமியில். நெருடும் நெஞ்சோடு நெடுவழி பயணிக்கின்றோம். குருடு செவிடு கூனின்றி குவலயத்தில் பிறந்தோறும் தெருவெங்கும் திரிகின்றனர் தேடினிதன் நிம்மதியை. கருவறையில் உதித்தோம், கால் பதித்தோம் பூமியில். நெருடும் நெஞ்சோடு நெடுவழி பயணிக்கின்றோம். குருடு செவிடு கூனின்றி குவலயத்தில் பிறந்தோறும் தெருவெங்கும் திரிகின்றனர் தேடினிதன் நிம்மதியை. சிறுபிள்ளை உழைப்பிலே சீவனம் போக்குவோரும் வறுமை என்ற பெயராலே வலுவிழந்து நிற்கின்றனர். நறுஞ்சுவை நாக்குக்கென நலங்கெடும் போதையும் குறுந்திரை நிஜமாகி குடும்பமும் குலைகின்றது. சிறுபிள்ளை உழைப்பிலே சீவன போக்குவோரும் வறுமை என்ற பெயராலே வலுவிழந்து நிற்கின்றனர். நறுஞ்சுவை நாக்குக்கென நலங்கெடும் போதையும் குறுந்திரை நிஜமாகி குடும்பமும் குலைகிறது. இயந்திரமயமானதால் எங்கும் பழமை மறைந்து பயமின்றிய பயணமெல்லாம் பதபதைப்பாயானது. உயர்வான வாழ்வென்று எண்ணி உறவு பாலம் உடைத்தனர். வயதாகி போனவர்களுக்கு வாழ்விடமும் தனியானது. இயந்திரமயமானதால் எங்கும் பழமை மறைந்தது. பயமின்றிய பயணமெல்லாம் பதபதைப்பாயானது. உயர்வான வாழ்வென்றெண்ணி உறவு பாலம் உடைத்தனர். வயதாகி போனவர்க்கு வாழ்விடமும் தனியானது. சுற்றமே கூடியிருந்து சுறுசுறுப்பை கற்பித்தனர். ஒற்றுமையின் சிறப்பை ஒவ்வொன்றாய் உணர்த்தினர். கற்றவரும் தொழிற்காய் வெகு தூரம் சென்றிடவே அற்றுப்போனது அன்பான கூட்டு குடும்ப வாழ்வு. சுற்றமே கூடியிருந்து சுறுசுறுப்பை கற்பித்தனர். ஒற்றுமையின் சிறப்பை ஒவ்வொன்றாய் உணர்த்தினர். கற்றவர் தொழிலுக்காய் வெகு தூரம் சென்றிடவே அற்றுப்போனது அன்பான கூட்டு வாழ்வு. கணினிமயமானது வாழ்வு, காணாமல் போனது நல்லுறவு. பிணியும் பந்தம் மேல் பேரின்பம் கண்டது. தனியாத தாகமாய் தவளும் கைபேசி மணிக்கணக்காய் இருத்தி மனோயாளி தள்ளியது. கனிமயமானது வாழ்வு, காணாமல் போனது நல்லுறவு. பிணியும் பந்தம் மேல் பேரின்பம் கண்டது. தனியாத தாகமாய் தவளும் கைபேசியும் மணிக்கணக்காய் இருத்தி மனோய்க்கு தள்ளியது. வீட்டு சமையலை வெறுக்கும் தலைமுறையும் காட்டு விடுதியுக்குள் களிப்புறும் காட்சியும் ஏட்டில் படித்ததை விட எத்தனையோ அனுபவங்கள் பாட்டியே நிற்கின்றது வாழ்வில் புது பாடமாய். வீட்டு சமையலை வெறுக்கும் தலைமுறையும் காட்டு விடுதியுக்குள் களிப்புறும் காட்சியும் ஏட்டில் படித்ததை விட எத்தனையோ அனுபவங்கள் வாட்டியே நிற்கின்றது வாழ்வில் புது. வாழ்த்துக்கள் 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 கவிஞர், அன்பு சகோதரி, அன்பு ஆசிரியர் தயாளினி சிவநாதன். சொல்ல வார்த்தைகள் இல்லை. உங்கள் வரிகள் எப்போதுமே அற்புதம். உங்கள் வரிகள், அதிலும் இந்த கவிதையை அட்டகாசம் கேட்கின்ற போது
சொல்ல என்னிடம் வார்த்தைகள் இல்லை. அந்த கவி வரிகளை எடுத்து எங்கள் அன்பு சகோதரி இந்திரா ஆனந்தன் கவிஞர் கவிதா இனி அற்புதமாக குரல் பதிவு செய்து அதை எங்களுக்கு அனுப்பி வைத்த இந்த வான்காட்டுக்கு எங்கள் வான்காட்டு சார்பாக உங்கள் எல்லோருக்குமே நன்றிகள் சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் இருவருக்கும் மீண்டும் உங்களிடமிருந்து பல கவிதைகளை எதிர்பார்க்கின்றேன். அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து இப்போது நான் பிரிய போகின்றேன். பிரிவோம், சந்திப்போம். மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களே, மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. யாரும் இல்லை என்றுதான் இங்கு யாருமே இல்லை. ஆதி பகவன் வீட்டிலே என்றும் அன்பு கேதல்லை. 100 கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. சின்னதா கவலை மறந்து உறவில் கலந்து செய்த தவறை சேர்ந்து ரசித்திடுவோம். எத்தனை பேருக்கு இப்படி வாழும் வரங்கள் கிடைக்கும் பூமியிலே. கிடைத்த உறவை தெய்வத்தின் பரிசாய் சேமித்து வைப்போம் நெஞ்சுக்குள்ளே. இது பாச மலர்களின் தோட்டமே, ஒரு கூட்டு கிளிகளின் கூட்டமே. அழகோ அழகு எந்தையும் தாயும் மகிழ்ந்துலாவி கொஞ்சிய வீடிதுவே. கண் முன்னே தொலைத்து